வெள்ள மரண எண்ணிக்கை 39ஆக உயர்வு. மந்தகா காரா பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பிரதமர் சந்தித்தார். 4 மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. கோலாலம்பூரில் வெள்ளத்திற்கு பின்னர் குவிந்த 343 டன் கழிவுப் பொருட்கள். நாட்டில் வெள்ளத்திற்கு பின்னர் நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. வணக்கம். நாட்டின் சில மாநிலங்களில் பாதித்திருக்கும் வெள்ளத்தில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 41ஆக அதிகரித்துள்ளது. மேலும் எண்மரை காணவில்லை என தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ அக்ரில் சானி அப்துல்லா சானி ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார். ஸ்லாங்கூரில் வெள்ளத்தால் 25 பேரும், பஹாங்கில் 15 பேரும், கிளாந்தானில் ஒருவரும் உயிரிழந்தனர். இவ்வேளையில் காணாமல் போன எண்மர் பஹாங் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். காணாமல் போன 8 ஆடவர்களையும் ஒரு சிறுவனையும் தேடும் பணிகள் தொடர்கின்றன. பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் இன்று காலை பஹாங் முந்தகாப்பில் வெள்ள நிலவரங்களை நேரில் பார்வையிட்டார். அப்பகுதியில் துயர் துடைப்பு மையமாக செயல்படும் சீன ஆரம்ப பள்ளிக்கு வருகையளித்து அங்கு அடைக்கலம் பெற்றவர்களுடன் சுமார் 45 நிமிடங்கள் பிரதமர் தமது நேரத்தை செலவிட்டார். மக்களிடமிருந்தும் அங்குள்ள அதிகாரிகளிடமிருந்தும் அவர் வெள்ள பாதிப்பினை கேட்டறிந்தார். அந்த மையத்தில் 336 குடும்பங்களைச் சேர்ந்த 938 பேர் தங்கியுள்ளனர். அந்த துயர் துடைப்பு மையத்தை அடுத்து பிரதமர் காராக்கில் வெள்ள துயர் துடைப்பு மையமாக செயல்படும் காரா சத்யா தேசிய இடைநிலை பள்ளிக்கு வருகையளித்தார். இன்று காலை வரையிலான நிலவரப்படி ஸ்லாங்கூர், கிளாந்தான், பஹாங் மற்றும் மலாக்கா ஆகிய 4 மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு துயர் துடைப்பு மையங்களில் அடைக்கலம் பெற்றவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. எனினும் நெகிரி சும்பினாலில் மட்டும் அவ்வெண்ணிக்கை உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. நாட்டில் இதுவரை 56,904 பேர் 363 தற்காலிக மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவ்வெண்ணிக்கையின்படி கிளாந்தானில் 1389 பேரும், பஹாங்கில் 34,390 பேரும், மலாக்காவில் 110 பேரும், ஸ்லாங்கூரில் 17,915 பேரும், நெகிரி சம்பிலானில் 309 பேரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே ஸ்லாங்கூரில் 10 சாலைகளில் வெள்ள நீர்மட்டம் உயர்ந்திருப்பதால் அச்சாலைகள் போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளன. புத்ரா ஹைட்ஸில் உள்ள லோரோங் இகான் ஹர்வான், KLIA-வை நோக்கி செல்லும் ஜாலான் ஓலாலம்பீட், ஜாலான் குவாலா ஸ்லாங்கூர் மேரு, ஜாலான் குவாலா ஸ்லாங்கூர் பஸ்தாரி ஜாயா ஆகிய சாலைகள் போக்குவரத்துக்கு மூடப்பட்ட சாலைகளில் அடங்கும். கில்லான் பள்ளத்தாக்கில் பெருக்கெடுத்த வெள்ளத்தால் குறிப்பாக கோலாலம்பூரை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்களின் உடைமைகள் பெருத்த சேதத்திற்கு ஆளாகியுள்ளன. முற்றாக சேதமடைந்த பொருட்களை மக்கள் தத்தம் வீடுகளின் வெளியே வீசுவதற்காக குவித்து வைத்திருக்கின்றனர். அவ்வகையில் டிசம்பர் 19ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட துப்புரவு நடவடிக்கையில் 143 டன் கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டுள்ளன. இன்னும் அகற்றப்பட வேண்டிய 200 டன் குப்பைகள் சேகரிக்கப்படாமல் இருப்பதாக கூட்டரசு பிரதேசத்தின் SW காப் திடக்கழிவு நிர்வகிப்பு கழகத்தின் இயக்குனர் உம்மி கல்தும் ஷுயப் தெரிவித்தார். 153 பணியாளர்களுடன் 50 லாரிகள் துப்புரவு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் வெள்ளத்திற்கு பின்னர் கோவிட் தொற்று பாதிப்பு அதிகரிக்கும் என ஐயுறப்படுகிறது. அத்தொற்றுடன் இதர நோய்களும் பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றனர். வெள்ளத்திற்கு பின்னர் பசியிலும் குளிரிலும் இருக்கும் எலிகள் வெளியில் உணவு தேடி வரக்கூடும். இதனால் மக்கள் தொகை அதிகம் இருக்கும் பகுதிகளில் எலியின் சிறுநீர் மூலம் பரவக்கூடிய லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் பரவக்கூடும். டெங்கி காய்ச்சல், சுத்தமான குடிநீர் இல்லாத பட்சத்தில் வயிற்றுப்போக்கு போன்ற பாதிப்புகளுக்கும் மக்கள் ஆளாகக்கூடும் என நச்சுயிரில் நிபுணரும் மலாயா பல்கலைக்கழக வெப்பமண்டல தொற்று நோய் ஆராய்ச்சி கல்வி மையத்தின் இயக்குநருமான பேராசிரியர் டாக்டர் சசாலி அபுபக்கர் தெரிவித்தார். குறிப்பாக ஷாலாம் பகுதியில் வெள்ளம் வடிந்த பின்னர் 2 வாரங்களுக்கு பின்னர் மக்களை பாதிக்கும் டெங்கி, சிக்கன்குன்யா, ஜப்பனீஸ் என்கெஃபலைட்டிஸ் போன்ற பாதிப்புகளும் அதிகரிக்கலாம் என்றார் அவர். எனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவது தொடங்கி கொசு மருந்து தெளிப்பது போன்ற சுகாதார நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என டாக்டர் சசாலி வலியுறுத்தியிருக்கின்றார். நாட்டில் புதிதாக 3528 கோவிட் தொற்று சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக சுகாதார தலைமை இயக்குனர் டாக்டர் நூரிஷாம் அப்துல்லா தெரிவித்தார்.
இதனிடையே மாநில ரீதியிலான தொற்று எண்ணிக்கை, ICU பிரிவில் சேர்க்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை போன்ற விவரங்களை மக்கள் கோவிட் நவ் அகப்பக்கத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். செல்ல பிராணிகள் மக்களின் உற்ற தோழர்களாகவே பார்க்கப்படுகின்றன. ஆனால் அப்பிராணிகள் சுகாதாரமற்றவை என குறிப்பிட்டு அவற்றை வளர்ப்பதற்கு தடை விதிக்க உத்தேசிக்கின்றது ஈரானிய அரசாங்கம். ஈரான் நாடாளுமன்றத்தில் தீவிர பழமைவாத கொள்கைவாதிகளாக இருக்கும் 25 விழுக்காடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் செல்ல பிராணிகளை வளர்க்க தடை செய்யும் சட்ட மசோதாவை ஆதரித்துள்ளனர். அந்த சட்டம் அமலுக்கு வந்தால் மக்கள் நாய், பூனை போன்ற வீட்டில் வழக்கமாக வளர்க்கப்படும் பிராணிகளை வளர்க்கவோ, இனப்பெருக்கம் செய்யவோ, இறக்குமதி செய்யவோ தடை விதிக்கப்படும். அத்தடையை மீறுவோர் மீது அந்நாட்டு மக்கள் ஈட்டும் குறைந்தபட்ச சம்பளத்தில் 10 to 30 மடங்கு அதிகமான அபராதம் விதிக்கப்படும். இவ்வேளையில் அந்த சட்டம் இன்னும் நிறைவேற்றப்படாத நிலையில் பிராணிகள் பிரியர்கள் மத்தியில் அதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவோடு இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் கிஷேந்திரன் முனியாண்டி.